ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஆகஸ்ட் 15 நம்ம ஊரில் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சதுன்னு ஓகேவா. அனைவருக்கும் இந்தியா மக்கள், தமிழ்நாடு மக்கள் ப்ளஸ் என்னோடய சப்ஸ்கிரைபர், என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். போன வருஷம்லாம் ஜஸ்ட் ஒரு 2 மந்த்துக்கு முன்னாடி நம்மளோட காற்றை தான் நான் சுவாசிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ நான் சவுதி வந்துட்டேன். இது வேறு காற்று இல்லையா, சுதந்திர காற்றை சுவாசிக்க முடியல. ஏன்னா என்னதான் இருந்தாலும் நம்ம ஊர் தான் நமக்கு சுதந்திரம், ஒரு இண்டிபெண்டனாக நம்ம இருக்க முடியும். இந்த ஊரில் நம்ம வேலை தான் பார்க்க வந்திருக்கோம். வேலை பார்ப்போம், ரூமுக்கு வருவோம், சாப்பிடுவோம், சமைப்போம், தூங்கிடுவோம், திரும்ப போயிட்டுருக்கோம். ஓகே, இப்போ நான் என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு மக்களுக்கு என்ன கருத்து சொல்ல போகிறேன்னா, எல்லாருமே சந்தோஷமாக இருங்க. எவ்வளோ தான் கஷ்டங்கள் வந்தாலுமே அந்த கஷ்டத்தை ஸ்மைலோடு பாருங்கள். அகத்தின் அழகு தான் முகத்தில் தெரியும் அப்படி இல்லையா? என்ன கஷ்டங்கள் எவ்வளோ, ஏன்னா மணி ப்ராப்ளத்தினால தான் நம்ம இந்த ஊருக்கு வந்திருக்கோம். மணி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அந்த மணியை நம்ம சம்பாதிக்கிறதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம். நம்மளோட ஃபேமிலியை ஒரு வெல் செட்டில்டு ஆகலாம், வெல் செட்டில்டு இல்லை கொஞ்சமாவது செட்டில்டு ஆகலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான். எனக்கெல்லாம் பார்த்திங்கன்னா 35 வயசு, 5 வயசில் ஒரு குழந்தை படிக்கிறான். ஒரு 5 வயசு குழந்தைக்கு எல்லாரோட அன்பை விட தாயன்பு சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. அந்த தாயன்பு என்னால் அவனுக்கு கொடுக்க முடியல. 5 வயசு வரைக்கும் தான் கொடுக்க முடிஞ்சது. இப்போ நான் வந்துட்டேங்கிறப்ப எனக்கு டெய்லி என் பையன் டெய்லியும் அழுகுறான், வாமா வாமா வாமான்னு சொல்லி. இப்போ எனக்குமே போகணும்னு விருப்பம் இருக்குது. பட் என்ன பண்ணுறது, 2 இயர்ஸ் கான்ட்ராக்ட் முடிஞ்சால் தான் நம்ம ஊருக்கு கொஞ்சமாவது நம்ம சம்பாரித்து எடுத்துக்கிட்டு நம்ம போக முடியும். இந்த நேரத்தில், இந்த சுதந்திர நாளில் தமிழ்நாட்டு அரசுக்கு நான் ஒன்றே ஒரு கோரிக்கை மட்டும் வைக்கிறேன். எல்லாருடைய நர்ஸஸ் சார்பாக கோரிக்கை வைக்கிறேன். தயவு செய்து ஒரு நர்ஸஸ்க்கு ஒரு ரெகுலர் ஸ்கேல் பே ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அந்த ரெகுலர் ஸ்கேல் பே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுலேருந்து நீங்கள் சம்பளம் கொடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு எம்ஆர்பி நர்ஸுக்கு ஒரு ரெகுலர் பே, ஏன்னா ஃபஸ்ட்டு கான்ட்ராக்ட் போடுறாங்க, அப்புறம் கன்சல்டேட் போடுறாங்க, அதுக்கப்புறம் ரெகுலர் பே பண்ணுறாங்க. எவ்வளோ கொடுமையான விஷயம்னு பாருங்கள். ஒரு டிஎன்பிசி எக்ஸாம் எழுதுங்க, ஒரு டிஆர்பி, ஒரு டெட்டு, எல்லாருக்குமே ஒரு ரெகுலர் பே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் நர்ஸஸ்க்கு மட்டும் ரெகுலர் பே ப்ரைவேட்லேயும் ஃபிக்ஸ் பண்ணலை, கவர்மெண்ட்லேயும் ஃபிக்ஸ் பண்ணலை. அப்போ அந்த குடும்பங்களோட வாழ்வாதாரங்கள்லாம் எப்படி இருக்கும் பாருங்களேன். இப்போ எங்களோட குடும்பங்கள், இப்போ நான் எம்ஆர்பி எக்ஸாம் எழுதுகிறேன், எனக்கு போஸ்டிங் கிடைக்கிது அப்படிங்கிறப்ப, ஒரு ப்ரைவேட்லேயே ஒரு போஸ்டிங் கிடைக்கிதுன்னா ஒரு ரெகுலர் பே, ஒரு பேசிக் பே இன்க்ரீஸாக இருந்தால் தான் அவங்களோட வாழ்வாதாரம் இருக்கும். இத்தனை வயசில் ஃபஸ்ட் டைமு நான் சவுதி வந்திருக்கேன். ஏன் வந்திருக்கேன் அப்படின்னா, சம்பளம் பத்தலை. பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், வாடகை கொடுக்கணும், எவ்வளோ கமிட்மெண்ட்டு, ஒரு சாப்பிடணும். அப்படி ஒரு மாதத்துக்கு சாப்பிட்னாலுமே குறைந்தது 20,000 நமக்கு தேவைப்படுது. ஆனால் சம்பளமே பார்த்தீங்கன்னா 18,000 20,000 இப்படி தான் தராங்க. தயவு செய்து இது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா, ஒரு எய்ம்ஸ் எக்ஸாமாக இருக்கட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமு இல்லை ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல், எல்லாமே பேசிக் பே அதிகம்தான். அங்கே இப்போ ஃபாரினில் பார்த்தீங்கன்னா அதிகமான மெம்பர்ஸ் யார் வேலை பார்க்குறாங்கன்னா நர்சஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் தமிழ்நாடு நர்சஸ், கேரளா நர்சஸ் கூட நிறையா பேர் இல்லை. ஏன்னா கேரளா நர்சஸ் எல்லாம் யூகே, யூஎஸ் அந்த மாதிரி ஷிஃப்ட் ஆகிடுறாங்க. நம்ம நர்சஸ் தான் நிறையா இருக்காங்க. ஏன் மணி வேல்யூ இங்கே உள்ள ₹1 நம்ம ஊரில் ₹22, ₹21. மணி வேல்யூ அதிகம். அதனால தான் எல்லா நர்சஸும் சவுதியோ இல்லை கல்ஃப் கண்ட்ரி எல்லாமே வராங்க. ஏன் வராங்க? நம்ம குடும்பத்தை விட்டுட்டு, நம்மளோட குழந்தைகளை விட்டுட்டு, நம்ம நாட்டை விட்டுட்டு வேறு நாட்டுக்கு நம்ம வந்திருக்கோம் அப்படின்னா ஒரே ஒரு காரணம், பணம் தான். தயவு செய்து அந்த பணத்தை நிறையலாம் யாருமே கேட்கல. ஒரு பேசிக் பே உங்களால் முடிஞ்ச எவ்வளோ திங்க் பண்ணுங்கள். இவ்வளோ மாதம் செலவாகுது, இவ்வளோ பேசிக்ஸே ரெகுலர் பே ஃபிக்ஸ் பண்ணாக்க ஓகே, குடும்பங்கள் நல்லா இருக்கும். எவ்வளோ வாட்டியே போராட்டம் பண்ணியிருக்காங்க நர்சஸ். ரெகுலர் பே போடுங்க. ஒன்றுமே கன்சிடர் பண்ணுறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. முதலமைச்சருக்கு எல்லா நர்ஸும் சார்பாக இந்த வீடியோ பார்த்தாங்க அப்படின்னா கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள். பேசிக் பே கூட்டுனீங்கன்னா நான்லாம் இங்கே வரவே மாட்டாங்க. என்னோடய தமிழ்நாடு தாங்க எனக்கு பிடிக்கும். எல்லாருக்குமே அவங்கவுங்க நாடு தான் பிடிக்கும் இல்லையா? தன் குஞ்சானாலும் பொன் குஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நம்மளோட நாடு தான் நமக்கு பிடிக்கும். இந்த நாட்டில் நம்ம ஏதோ வேலை தான் பார்க்க எதுக்கு வேலை பார்க்க, சம்பளம் இல்லை நம்ம நாட்டில். தயவு செய்து இந்த 76வது சுதந்திர தினத்தில் இதை தான் நான் சொல்கிறேன். எல்லாரோட சார்பாகவும் சொல்கிறேன்.
நான் சொல்கிறது வந்து எடுத்துப்பாங்களா என்னன்னு தெரில, இருந்தாலும் என்னோட கருத்தை எனக்கு வந்து என்ன மன வருத்தம்னா, நம்ம நாட்டில் நமக்கு ஒரு பேசிக் பே கூட இருந்திருந்தா, எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க கூட இருக்கும், ஒரு ரெகுலர் பே இருந்திருந்தா நம்ம எதுக்கு இந்த நாட்டுக்கு வரணும் அப்படிலாம் நான் யோசிச்சிருக்கேன். இப்போ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 90,000 80,000 சம்பளம் கொடுக்குது. அந்த சம்பளம் வந்து நமக்கு தமிழ்நாட்டுக்கு கொடுக்க தேவையில்ல. ஒரு பேசிக்காக ஒரு மாதத்துக்கு ரன் பண்ணி ஏற்ற முடியும் அப்படின்னு மாதிரி ஒரு சம்பளத்தை ஏற்றினாக்க எல்லாருக்குமே வந்து நல்லா இருக்கும். ஓகே, எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. சவுதி வாழ் இந்தியர்களும் ஹாப்பியாக இருங்க. கண்டிப்பாக வந்து நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓகே, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்யூ.